ஒரு காலை நேரத்தில் சிரிப்பு கலந்த ஒரு பசுமை நிறைந்த புல்வெளி. அங்கு ஒரு முயல் குட்டி இருந்தாள். அவள் பெயர் பெல்லா. பெல்லாவுக்கு ரொம்ப பிடிச்ச நீல நிற ரிப்பன் ஒன்று இருந்துச்சு. அதை அவள் தினமும் கழுத்தில் அணிந்திருந்தாள். பெல்லாவுக்கு டாண்டிலைன் பூ மிகவும் பிடிக்கும். ஒரு மதியத்துக்கு பெல்லா கண்டது. அவள் பார்த்ததிலேயே மிகச் செழுமையாக ஒரு தண்டெலியன் பூ. அவள் கண்களை மூடினாள். ஒரு இனிய ஆசையைச் சொன்னாள். என் நண்பர்கள் எல்லாருடனும் ஒரு பிக்னிக் போக வேண்டும். பின்னர் ஊதத் தயாரானாள். வூஷ்! ஒரு திடீர் காற்று வீச தண்டெலியன் பூ அவளது மிருதுவான கையில் இருந்து காடுக்குள்ளே பறந்து சென்றது. ஒரு நொடியும் யோசிக்காமல் அவள் தன் மூக்கை அசைத்துக் கொண்டு தண்டெலியன் பூவை தொடர்ந்து ஓடினாள். வழியில் அவள் ஹென்றி என்ற முள்ளம்பன்றி ஒன்று முட்களுள்ள செடியில் சிக்கிக் கொண்டான். பெல்லா அவனை மெதுவாக வெளியே வர உதவினாள். மீமி என்ற பட்டாம்பூச்சிக்கு மலரை கண்டுபிடிக்க உதவிய பெல்லா அவளை புல்வெளியிலிருந்த பெரிய சூரியகாந்தி மலருக்கு அழைத்துச் சென்றாள். டோடோ என்ற அணில் தன் சிறிய ஓக் மர விதை தவற விட்டு கீழே போட்டுவிட்டான். அதை எடுத்துக்கொண்டு பெல்லா ஒரு சிறிய கல்லில் ஏறி அவனிடம் திரும்ப கொடுத்தாள். தன் ஓட்டத்தை நிறுத்தினாள். ஏனெனில் நண்பர்களுக்கும் பிறருக்கும் உதவி செய்வது அவளுடைய இதயம் மென்மையாக உணரச் செய்தது. உனக்கு உதவத்தான் நாங்க வந்தோம், அவங்க சொன்னாங்க. இப்ப எல்லாரும் இங்கேதான் இருக்கோம். ஒரு பிக்னிக் போடலாமா?